கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். காலை நேர தியானமாக நெகேமியாவுடைய புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை நாம் தியானிக்கிறோம். இது ஒரு தாழ்மையுள்ள வல்லமையான ஜெபமாய் காணப்படுகிறது. ஆண்டவரே, உமது அடியானின் ஜெபத்தையும் உம்முடைய நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உம்முடைய அடியாரின் ஜெபத்தையும் உம்முடைய செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வரப்பண்ணும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். பிரியமானவர்களே, உமது அடியான், உமது அடிமை என்று சொல்லி நெகேமியா தன்னை தாழ்த்துகிறார். அவர் ராஜாவுடைய பாத்திரக்காரராக இருக்கிறார். ஆனாலும் கூட எருசலேம் அலங்கம் அக்னியிலே சுட்டரிக்கப்பட்டது, மக்கள் செருவடிக்கப்பட்டார்கள் என்று தெரிந்த பொழுது அவர் அழுது புலம்பி உபவாசித்து தேவனுடைய சமூகத்திலே தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்ணக்கூடிய ஜெபம் இது. இது சுயநலத்தின் ஜெபம் அல்ல, பொதுநலமான ஜெபம். என்ன ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, உம்முடைய அடியாருடைய ஜெபத்தை நீங்கள் கேட்கணும், உம்முடைய நாமத்துக்கு பயப்படணும் அப்படின்னு விரும்பக்கூடிய உம்முடைய அடியார்களுடைய ஜெபங்களை நீங்கள் கேட்கணும். உங்களுடைய செவிகள் தயவாக எங்களுடைய ஜெபத்துக்கு செவி கொடுப்பதாக என்று சொல்லி அவர் ஜெபிக்கிறார். இன்றைக்கு உம்முடைய அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. பிரியமானவர்களே, மேன்மைக்கு முன்னானது தாழ்மை. தேவனுடைய சமூகத்தில் யாரெல்லாம் தன்னை தாழ்த்துறாங்களோ அவங்கள்லாம் உயர்த்தப்படுவாங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கல்வாரியின் சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். அதனாலே வானோர் பூதலத்தோர் பூமியில் கீழானோர் எல்லாருடைய நாமத்துக்கும் மேலான பெரிய நாமத்தை அவர் பெற்று எல்லா முழங்கால்களும் அவருக்கு முன்பாக முழங்கும்படியான ஒரு கணத்தையும் உயர்வையும் பெற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, நீங்கள் உங்களை தாழ்த்துறீங்களா? உங்களை தாழ்மைப்படுத்துகிறீங்களா? பயப்படாதீங்க. உங்களுடைய காரியங்கள் மலையளவு இருந்தாலும் அது கடுகளவு மாறி போகும்படியாக கர்த்தர் உங்களுக்கு அனுகிரகம் செய்வார். உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் எல்லா காரியங்களும் சூரியனை பார்த்த பனி போல ஒன்றுமில்லாமல் போகும். கர்த்தர் உங்களுடைய தடைகளை நிமிர பண்ணுவார், சத்ருவின் தடைகளை நொறுக்கி போடுவார். கிருபை எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கட்டும். ஆமேன், ஆமேன்.